ஹாய், என் பேர் மதன்குமார். நான் ப்ரொஃபஷனல் மென்ஸ் ஃபிசிக் அத்லெட். பாடி பில்டிங் பண்ணும்போது இன்னும் எனக்கு ஏதோ கேமோடய நம்ம அட்டாச் ஆகிட்டோம். கூட இருந்தவங்க எல்லாருமே அந்த டைம் பாடி பில்டர்ஸாக இருந்தாங்க. சரி, அவங்க இதுலேருந்து அவங்க சொல்கிறாங்க நம்ம நல்லா இருக்கும்னு சொன்னதுனால நாமளும் நல்லா இருக்கோங்கிறத நம்பி ஒவ்வொரு தடவையும் அவன் காம்படிஷன் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவான், ரொம்ப பெயின் இருக்கும் அவனுக்கு. எனக்கு அது வரைக்குமே ஃபிட்னஸ்ல நான் ஜஸ்ட் ஒரு ஃபிட்னஸ் ஒரு லைஃப் ஸ்டைலாக தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ மதனை பார்த்ததுக்கப்புறம் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருந்துச்சு, நம்ம ஏன் பண்ணக்கூடாது. பாடி பில்டிங் பண்ணும்போது ரொம்ப வெயிலில் போய் படுத்திருப்பான், சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அப்படிலாம் இருக்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், நீ விட்டுடா, இது வேண்டாம் உனக்கு, இது செட் ஆகாது அப்படிமா. இல்லைம்மா, நான் அதில் கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஹாய், என் பேர் மதன்குமார். நான் ப்ரொஃபஷனல் மென்ஸ் ஃபிசிக் அத்லெட். மடிப்பாக்கத்தில் ஜிம் வச்சுருக்கேன், வி ஷேப்பின். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா லென்ஸ் கட் ஆப்போசிட். நான் பார்த்தீங்கன்னா என் கேரியர் 2016 ஸ்டார்ட் பண்ணேன். அஸ் எ பாடி பில்டராக ஸ்டார்ட் பண்ணேன். 2019 ப்ரொஃபஷனலாக மென்ஸ் ஃபிசிக் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் 2016 காலேஜ் முடிச்சதுக்கப்புறமா கேரியர் சூஸ் பண்ண வேண்டிய டைம் இருந்தது. அப்போ வீட்டில் சொன்னாங்க கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண சொன்னாங்க. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ரேஸ் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வெயிட் லாஸ் பண்ணலான்னு ஜிம் ஜாயின் பண்ணேன். வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமா பேக்ஸ்லாம் போட்டதுக்கப்புறமா எல்லாரும் நல்லா இருக்க, ஃபர்ஸ்ட் ஷோ பண்ணா நீ ஒரு நாள் பண்ணதுக்கான இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருந்ததுனால கூட இருந்தவங்க எல்லாருமே அந்த டைம் பாடி பில்டர்ஸாக இருந்தாங்க. அங்கே மோட்டிவேட் பண்ணவங்க எல்லாருமே. சரி, அவங்க இதுலேருந்து அவங்க சொல்கிறாங்க நம்ம நல்லா இருக்கும்னு சொன்னதுனால நாமளும் நல்லா இருக்கும்ங்கிறத நம்பி நான் ஃபஸ்ட் டைம் காம்படிஷன் பண்ணேன். 2016 பண்ணால் ஃபஸ்ட் காம்படிஷன்லேயே மெடல் பண்ணிட்டேன். அது மெடல் பண்ணதுக்கப்புறமா என் கேரியரே சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையே நான் ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் காலேஜ் டைம்லேயே பவர் லிஃப்டிங் பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு ராடு, அயன் அந்த இதெல்லாமே இந்த டம்பிள்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் ஏதோ ஃபிசிக்கலாக அட்டாச்சாக இருக்க மாதிரியே இருக்கும். என் பேர் செண்பகவள்ளி. நான் ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்தேன். எனக்கு 4 பசங்க. நம்ம 4 பேருமே பிஇ முடிச்சிருக்கிறாங்க. என்னோட 2வது பையன் பேர் மதன்குமார். அவன் ஜிம்முக்கு போகணும் அந்த மாதிரி ரொம்ப வீட்டில் கேட்டுகிட்டே இருப்பான். எங்களுக்கு அதில் இஷ்டமே கிடையாது அவன் ஜிம்முக்கு போகிறதுங்கிறது. சரி, விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தான் ஜிம்முக்கு போகணுன்னுட்டு. அப்புறம் அவன் அதுலேயே காலேஜ் டேஸ்லாம் கூட நான் ஜிம்மில் போய் அதில் பெருசாக அச்சீவ் பண்ணுவேன் அதே மாதிரிலாம் எங்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பான். எங்களுக்கு அதில் பெரிய அளவில் நம்பிக்கை கிடையாது. அவன் சும்மா விளையாட்டுக்கு அவனோட கேரியரை அது ஸ்பாயில் பண்ணுங்கிறதுக்காக நாங்கள் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அவன் ஒரே பிடிவாதமாக நான் அதில் போய் நான் ஏதாவது சாதிச்சு காமிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் பண்ணிட்டு பாடி பில்டிங் பண்ணும்போது இன்னும் எனக்கு ஏதோ கேமோடய நம்ம அட்டாச் ஆகிட்டோம், நம்ம இதுக்கு தான் கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி தோணிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரைனராக ஜாயின் பண்ணேன். நான் ட்ரைனராக ஜாயின் பண்ணல, ஏன்னா அப்போ ட்ரைனராக ஜாயின் பண்ணணும்னா இன்கம் இருக்காது அப்படின்னு எல்லாருக்கும் என்ன தாட் இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கும் தாட் இருந்தது. நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்தேன். ஆனால் வேறு சாய்ஸ் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும். இங்கே ட்ரைனராக இருந்தவர் எனக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டு அவர் சொன்னார், இந்த மாதிரி நீ இதே கேரியராக சூஸ் பண்ணால் நாங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இதுக்கு பண்ணணும்னா நீ கரெக்டாக அதுக்கான சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும், உனக்கும் நாலேஜபிளாக கொஞ்சம் தெரியணும், காம்படிஷன் பண்ணி நீ செல்ஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால உன் மேலே சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், அவங்களையும் உன்னால் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும். அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும்னு அவங்களை நம்புறதுக்கு நீ அடிஷ்னலாக பண்ணக்கூடிய உன்னோட குவாலிஃபிகேஷன் ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணுறது. அதனால அவரை என்னை ரெஃபர் பண்ணி ஒரு கோர்ஸ் பண்ண சொன்னார். BFIன்னு ஒரு கோர்ஸ் பண்ண சொன்னார், பெட்டர் ஃபிட்னஸ் ஃபார் யூ. அதில் நான் பர்சனல் ட்ரெயினர் சர்டிஃபிகேஷனும் ஜென்ரல் ட்ரெயினர் சர்டிஃபிகேஷனும் பண்ணேன். அது சர்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு இந்த ஜிம்லேயே நான் ட்ரைனராக ஜாயின் பண்ணேன். எந்த ஜிம்லேயும் ஸ்ட்ரைட்டாக பர்சனல் ட்ரைனர் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெஃபர் பண்ண ட்ரைனர் எனக்கு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாகவே பர்சனல் ட்ரைனராக ரெக்கமெண்ட் பண்ணார். என் பேர் சுகுமார் தங்கமணி. நான் மதனோட ஃப்ரெண்டு. எனக்கு மதனை ஒரு பாஸ்ட் மோர் தென் 10 இயர்ஸாக தெரியும். ஸோ என்னோட கிளாஸ்மேட் தான் அவன். அப்போ மதனுக்கு ஃபிட்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதெல்லாம் அவ்வளோவா எங்களுக்கு யாருக்குமே பெருசாக தெரியாது. ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி ஒரு ஜிம்மில் நாங்கள் ஒன்றா ஒர்க் அவுட் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அப்போ மதனை பார்த்துருக்கேன் ஜிம்மில். அப்போ வெயிட் லாஸ்க்காக தான் வந்தான். ஸோ நானுமே அப்போ நான் வெயிட் கெயின்காக வந்துட்டு இருந்தேன். ஏன்னா அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்குது, பத்தாவதுக்கு ஃபிசிக்காகவும் இருக்கான். பிஇ படிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக சர்டிஃபிகேஷனும் பண்ணான். அதனால் எலிஜிபிளான ட்ரைனர் தான் இவன். அதனால் இவனை ஸ்ட்ரைட்டாகவே பர்சனல் ட்ரைனராக எடுங்கன்னு சொன்னாங்க. அந்த டைமில் பர்சனல் ட்ரைனர்ஸ் 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. அந்த ட்ரைனர்ஸை தாண்டி ஒரு ஜென்ரல் ட்ரைனரே பர்சனல் ட்ரைனர் ஆக முடியாது. ஏன்னா பிடிஸ் அவங்களுக்கே கரெக்டாக இருக்கும்போது இன்னொருத்தன் வந்தான்னா அவங்களோட பிடி அஃபெக்ட் ஆகுங்கிறதுனால எந்த ட்ரைனர்ஸும்
ஒரு ஜென்ரல் ட்ரெயினர் வந்து பிடிக்கு ப்ரொமோட் பண்ண விட மாட்டாங்க. ஆப்வியஸாக வந்துட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்ட் தான். ஏன்னா வந்துட்டு ஒரு பிடியும் தான் அவங்களுக்கு இன்கம், மற்ற எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. இது மற்ற வேலை மாதிரி ஃபிக்ஸ்டான சேலரி கிடையாது. அதனால அவங்க வந்துட்டு ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க, எடுக்க விட மாட்டாங்க. எனக்கு வந்து ரெஃபர் பண்ண ட்ரெயினர் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகி இப்போ சொல்ல போனால் இப்போ வரைக்கும் என் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு எனக்கு அண்ணா மாதிரி. அவர் நேம் சுஜித். இப்போ என் ஜிம் வந்து அவர் தான் பார்த்துக்கிறாரு. அவர் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணதுனால, அவரும் பிடி ட்ரெயினராக இருந்ததுனால என்னை ஸ்ட்ரைட்டாக பிடி ட்ரெயினராக ப்ரொமோட் பண்ணாங்க. நான் பிடி ட்ரெயினராக வேலை பார்த்தும் ஒரு பார்ட் டைம் ட்ரெயினர் மாதிரி தான் வேலை பார்த்தேன். ஏன்னா எனக்கு இதில் வந்துட்டு அவ்வளோ பிடிப்பே வரல. ட்ரைனிங் அந்த இதெல்லாம் என்னால் சிங்க் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனலான ட்ரைனரை என்னால் சிங்க் பண்ண முடியல. ஏன்னா ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் சொன்னது தான், முன்னாடியே வந்துட்டு ட்ரைனர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால நம்மளுக்கு பிடி வராது. அப்படி பிடி வராத போது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சேலரி பார்க்காம ஒரு இடத்துல ஒரு 4 hours சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை ஏர்ன் பண்ணி தான், இதை நம்பி தான் நம்மளுக்கு வந்துட்டு காம்படிஷன் பிளான் பண்ணியிருப்போம். நம்மளோட பர்சனல் செலவும் இதை நம்பி தான் பிளான் பண்ணியிருப்போம். வீட்டுக்கு நான் காசு கொடுக்கணுங்கிற மாதிரி தேவையில்லை, ஆனால் என்ன நான் தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி தான் இருந்தது. நான் வந்து சிங்கிள் லேடி, அதனால அவனை வந்து ஃபீல்டில் அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அவன் ஒவ்வொரு தடவையும் போகும்போது நான் கண்டிப்பாக அதில் வின் பண்ணி காமிப்பேமா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ என்னோட ஆஃபீஸ் கொலீக்ஸ் எல்லாருமே வந்து நீங்கள் அவனுக்கு அப்படி அவனோட இஷ்டத்துக்கு விடாதீங்க, அதில் வந்து அவன் அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்ட்டு என்னை ரொம்ப கிண்டலெல்லாம் பேசுவாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணி அவனை வந்து அவன் கண்டிப்பாக வின் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் மற்றவங்க சொல்லும்போது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அவன் ஒவ்வொரு தடவையும் போகும்போது நல்லபடியாக வின் பண்ணிட்டு வரணும்னுட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் அவன் வரும்போது கண்டிப்பாக ஒரு மெடலோடு தான் வருவான். ஏன்னா வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் எதுவுமே வந்துட்டு கரெக்டாக பண்ணதில்லை இது வரைக்கும். ஆனால் டிசிப்ளினாக இந்த இது பண்ணுறான், அதனால் பண்ணட்டும்னு விட்டாங்க. நெக்ஸ்ட் கேரியராக இதை சூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு நிறைய செல்ஃப் டவுட்ஸ் இருந்தது, என் மேலே டவுட்ஸ் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா விட்டாங்க. சரி ஓகே, ஒரு வேலையாக போகிறான், எவ்வளோ நாள் பண்ணட்டும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவனே வந்துட்டு வேணான்னு சொல்லுவான், அப்போ பார்த்துக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் நான் இது வந்துட்டு 2 இடத்துல ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். ஒன்று, என்னால் இதில் ஏர்ன் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணி காட்டணும். ஏர்ன் பண்ணி என் செலவை நான் பார்த்துக்கிட்டு இதில் கேம் பண்ணி அதுலேயும் நான் சர்வை பண்ணி என் நேமை நான் எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டணும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மதனை பார்க்கல. திடீர்னு பார்க்கும்போது லைக் நல்ல ஒரு போஸ்டரில் நல்ல ஒரு பிளேயர் லெவலில் இருந்தான். ஸோ அப்போட்லேருந்து தான் அவன் கூட மறுபடியும் கான்டாக்ட் கிடச்சிது. ஸோ அப்படியே பேசிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அவன் நிறைய ஷோஸ் பண்ணான், நிறைய காம்படிஷன்ஸ்லாம் வின் பண்ணான். எனக்கு வந்து அது வரைக்குமே ஃபிட்னஸ்ல வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஃபிட்னஸ் ஒரு லைஃப் ஸ்டைலாக தான் பார்த்துட்டு இருந்தேன். பெருசா ஈவென்ட் பண்ணணும் அப்படின்ற ஆசைலாம் இல்லை. ஸோ மதனை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருந்துச்சு. நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நமக்கு தான் கைட் பண்ண ஒருத்தன் இருக்கும்போது ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. நான் ஏர்ன் பண்ணி நான் மட்டும் சர்வே ஆனால் போதாது, அது வீட்டுக்கும் கொடுக்கணும். ஏர்ன் பண்ண காசுல வீட்டுக்கும் கொடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப செல்ஃபிஷாக நம்மளே நம்ம இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு எல்லாம் அவன் சம்பாதிக்கிறான், அவனே இது பண்ணிக்கிறான், வீட்டுக்கு என்ன பண்ணான்ற மாதிரி ஒரு டைமில் கொஸ்டின் வந்துடும். அவங்களுக்கு நம்ம தரணுங்கிறது தேவையில்லைனாலும் ஒரு டைமில் உங்களுக்கு தோணும். அதையும் வந்துட்டு நம்ம மேனேஜ் பண்ணணுன்றது எனக்கு ஒரு பாயிண்ட்ல தெரிஞ்சுது. நான் படித்தது வந்துட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜ் ப்ளஸ் ஃபீல்ட்லேயே இருந்து நம்ம அதிலேயே கொஞ்சம் கற்றுக்கிட்டது வந்து செல்ஃபாக ஏன் மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், நிறைய பண்ணேன். எனக்கு நிறைய ட்ரைனர்ஸ் இருந்தாங்க. ட்ரைனர்ஸ் இன் சென்ஸ் எனக்கு நிறைய கோச்சஸ் இருந்திருக்காங்க. ஆனால் நான் ஒரு பர்டிகுலர் கோச் கூட த்ரூ அவுட் என் ஜர்னியில் ட்ராவல் பண்ணதே இல்லை. அரவிந்த் அவர் பார்த்தீங்கன்னாலும் எனக்கு ஒன் ஆஃப் த ட்ரைனர் தான். ஏன்னா அவர்கிட்ட இருந்தும் நான் நாலேஜ் கற்றுருக்கேன். அதே மாதிரியே எல்லாரோட நாலேஜையும் நான் கேட்டது பழகினது. இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட வார்த்தைகள் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ இதை பற்றி நாலேஜ் வந்து உங்களுக்கு நீங்கள் கற்றுப்பீங்க. இந்த ஃபீல்டில் தான் இருக்க போகிறோம் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம ட்ராவல் பண்ண போகிறதும் இவங்களோட தான் ட்ராவல் பண்ணுவோம். எல்லா பாடி பில்டர்ஸ் அந்த மாதிரி அத்லெட்ஸ் கூட தான் ட்ராவல் பண்ணுவோம். அவங்க வந்து அவங்களோட ஸ்டைல் ஆஃப் ப்ரோட்டோகால் ஏதாவது ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு விருப்பப்படுறோமோ இல்லையோ அந்த வார்த்தைகள் கேள்விப்படவே நம்ம நிறைய கற்றுப்போம். எப்பவுமே செல்ஃப் நம்ம உடம்பை நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுருப்போம்ல, அதுதான் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய கோச் கிட்ட நீங்கள் போனாலும் உங்களோட பேட்டர்ன் ஆஃப் ப்ரோட்டோகால் வந்துட்டு கடைசி டைமில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி கடைசி டைம் சேஞ்சஸ் வந்து காப்ஸ் கொடுத்தா உங்களுக்கு எடுத்துக்கும், இல்லைனா காப்ஸ் இல்லைன்னா உங்கள் உடம்பு இப்படி இருக்கும், கண்டிஷன் வைஸ் நல்லா இருக்குங்கிறதையும் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். எல்லா கோச்சஸும் வந்து ஒரு ஜென்ரல் ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை வந்து அவங்களோட கிளைண்ட்ஸ் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பண்ணுறதுல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சக்ஸஸ் ஆக மாட்டாங்க. ஆனால் சக்ஸஸ் ஆன கிளைண்ட்ஸோ சக்ஸஸ் ஆன அவங்களோட க்ளோஸாக இருந்த யாரோ ஒருத்தவங்களும் மட்டும்தான் அவங்க வந்துட்டு வெளியே காட்டுவாங்க. யாரும் ஃபெயிலியர் ஆன கிளைண்ட்ஸ் வந்து வெளியே காட்ட மாட்டாங்க. கோச் மென்டாலிட்டி அது அப்படி தான் இருக்கும். இது வந்து லோக்கல் கோச்சஸையும் சொல்லலாம், நீங்கள் இன்டர்நேஷனல் கோச்சஸையும் சொல்லலாம். எல்லாருமே அப்படி தான். ஹாய், என் பேர் கார்த்திக். நான் வந்து ஒரு மின்ஃபிசிக் பிளேயர். நான் இப்போ மதன் ப்ரோட்ட தான் ட்ரெயின் இருக்கேன். அவர் தான் என்னோட கோச். மதன் ப்ரோவை பற்றி சொல்லணும்னா மதன் ப்ரோ வந்து ஒரு நல்ல பிளேயர். அவர் ஒரு நல்ல மின்ஃபிசிக் அத்லெட்னு எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட்டாக அவர் கேம் பார்த்துருக்க எல்லாருக்குமே அவர் ப்ரோ கார்டு வாங்க போகிறாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங். ஏன்னா ஷார்ட்டாக ரொம்ப நாள் கூட நான் பழகுதில்லை, கொஞ்ச நாள் தான் பழகிருக்கேன். அது வந்து அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சது என்னென்னா அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங். அவரோட ட்ரைனிங் ஸ்டைலே வந்து ரொம்ப மின்ஃபிசிக் ஏற்ற மாதிரி சூப்பராக சொல்லி கொடுத்துருப்பாரு.
நான் வந்து நிறைய டவுட் கேட்பேன். ஆனால் நான் ரொம்ப சைஸ் லீனாகினே போகிறேனே, இந்த சைஸில் போய் நின்னீங்கன்னா நான் ஸ்டேஜில் தெரிய மாட்டேனே, அப்படி இப்படின்னு அவர் ரொம்ப நிறைய டவுட் கேட்டிருக்கேன். ஆனால் அவர் வந்து கரெக்டாக சொல்லுவார், இல்லை நீ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ட்ரையாக இருக்க, எவ்வளோ டெஃபினேஷனாக இருக்குன்னு தான் முக்கியம். அதில் அவர் வந்து கிளியராக இருந்தார். நீ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணு, கரெக்டாக உங்களோட அவுட்புட் வரும்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவுட்புட் எங்களுக்கு வந்தது. நாங்கள் செலக்ட் பண்ண கேம்லேயும் நாங்கள் வின் பண்ணோம். நான் வந்து ட்ராவல் பண்ணதுனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு இது புரிஞ்சிருச்சு. எல்லாருமே பேசிக் வந்து ஒன்று தான் பண்ணுறாங்க. அது வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் இருக்குது. பேஸுங்கிறது எல்லாருக்கும் காமனாக தான் இருக்குது, ஆனால் ஐடியாஸ் தான் டிஃபர் ஆகுது. அப்போ பேஸை நம்ம கற்றுக்கிட்டனாலே போதும், அதை வச்சு செல்ஃபாக நம்ம பண்ணி பார்த்தா நம்மளுக்கு வந்து நிறைய கற்றுப்போம். நான் அப்படி பண்ணி ட்ரெயின் பண்ணுற ஆளுங்களுக்கு வந்து எனக்கு நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதுக்கு மேலே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா இன்னொருத்தரோட உடம்பு வச்சு நம்ம வந்துட்டு ட்ரெயின் பண்ணுறோம், அதுவும் ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு காம்படிஷன் ரெடி பண்ணுறோன்னா சில இன்புட்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஃபியூச்சரில் எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் வரக்கூடாது. அப்போது டூஸ் அண்ட் டோன்ட்ஸை நம்ம சொல்லணும் செய்யணும். திடீர்னு அவர்கிட்ட ட்ரெயின் ஆகும்போது அவர்கிட்ட அவ்வளோ பழக்கலாதனால எப்படி அவர் ட்ரெயின் பண்ணுவார், அவரோட கோச் எப்படி இருக்கும், நம்ம அவர்கிட்ட எப்படி டவுட்னா கேட்கலாம் அப்படின்னு நான் ரொம்ப தயங்கினேன். ஆனால் அவர் என்கிட்ட பழகின ஒரு ஃபஸ்ட்டு அந்த செகண்ட் டேலேயே வந்து ரொம்ப க்ளோஸாக பழகினார். உனக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளு, எந்த டைமாக இருந்தாலும் கால் பண்ணு, எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து 2 days வந்து அடிக்கடி என்னோட ஃபார்ம் செக் பண்ணினே இருப்பார். கரெக்டாக இருக்கியா, இது பண்ணியா, அது பண்ணியா, அதுமாரி கேட்டுக்கினே இருப்பார். திடீர்னு ஃபோன் பண்ணி அது பண்ண சொன்னேனே, அது பண்ணியா அப்படிலாம் செக் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணணும் அவருக்கு அவசியமே இல்லை. ஏன்னா நான் ஒன்றும் அவருக்கு அவ்வளோ ஒரு ஃப்ரெண்டும் இல்லை, அந்த அளவு ஒரு க்ளோஸும் இல்லை. ஆனாலும் என்னை ரெடி பண்ணுறேன், என்னை எதை பண்ண வைக்கணும், அந்த ஒரு ரீசனுக்காக என்னை ப்ராப்பராக என்னை கொண்டு வந்து அச்சீவ் பண்ண வச்சார். நான் என்ன கேட்டனோ அதை பண்ண வச்சார். ஒன்று பண்ணிங்கன்னா இன்னொன்று பண்ணதுக்கான வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத சொல்லணும். அதாவது நம்ம வந்து சொல்லணும்னா டாப்லேருந்து பேஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி சொல்லணும். அதை நான் பண்ண ஆரம்பித்தேன், எல்லா கிளைண்ட்ஸ்க்கும் சொல்ல ஆரம்பித்தேன். அதை பேச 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 எனக்கும் வந்துட்டு அதோட இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகிட்டு இருந்தது. ப்ரொஃபஷனலாக சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்க கூடலாம் பேச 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 எனக்கு அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டே இருப்பேன். நான் அந்த மாதிரி நான் கற்றுக்கிறது எல்லாத்தையுமே என் கிளைண்ட்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸு, ரெடி ஆகிறவங்க ப்ரொஃபஷனல் அத்லெட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு அதை ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் எதில் நல்லா இருக்கேன்னு நான் ஸ்ட்ராங்காக நம்பணும், அவங்களுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். அவங்களும் ஈவெண்ட்ஸில் எல்லாத்துலேயுமே மெடல் பண்ணாங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துட்டு 100% இருந்தது. இப்போ வந்து மதன் நிறைய ஷோஸ் பண்ணுறது, இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அவங்க கூட என்னால் கொலாபரேட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் 2-3 ஜிம்மில் நானும் ஒர்க் அவுட் போட்டுட்டு இருந்தேன். பட் எனக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை பெருசாக. ஸோ 2-3 ட்ரெயினர்ஸ்ட்டை நான் ட்ரெயின் பண்ணேன். அதுக்கப்புறமும் எனக்கு இன்ஜுரிஸும் இருந்துச்சு. ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரு 4-5 இயர்ஸ் கிட்ட நான் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ட்ரெயினர் கிட்ட போய் நான் ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெயின் பண்ணி ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கிட்டலாம் கேட்டார். ஸோ அது எனக்கு உள்ளே இருந்த ஒரு ஃபயரை இது பண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ற ஒரு தாட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் மதன் கிட்ட போனேன். ரொம்ப சேஃபாகவும் பண்ண ஆரம்பித்தோம். 100% ரிசல்ட் இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு என் மேலே இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு அதிகமாச்சு. நான் என்ன போய் சொல்ல மாட்டேன், என்கிட்ட பண்ணுங்கிறது இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதே கிடையாது. அதனால தான் நான் சோஷியல் மீடியாலையும் கிடையாது, எதுலையுமே ஆக்டிவாக இருந்ததே கிடையாது. நான் ட்ரெயின் பண்ணவங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்தவங்க, ரெஃபர் பண்ணதில் வந்த கிளைண்ட்ஸ் தான் எனக்கு ஜாஸ்தி. ப்ரொஃபஷனலாக வந்துட்டு நான் வந்துட்டு ட்ரெயினராக இருந்தாலும் ஒரு ஆளை ட்ரெயின் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எனக்கு வந்துட்டு அப்படி ரெஃபரலில் வந்தது கிடையாது. ஃபிசிக்கல் வெயிட் லாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது மாதிரி அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் எனக்கு வந்தது கிடையாது. நான் அவர்கிட்ட கேட்டது ஒன்றுனா, ஆனால் நான் ஃபஸ்ட்டு பண்ண போகிற காம்படிஷனில் எப்படியாவது ஒரு மெடல் பண்ணணும் அப்படி தான் நான் கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், நீ என்ன காம்படிஷன் பண்ண போகிறதுன்னு முடிவு பண்ணிக்கோ, அது எந்த காம்படிஷனாலும் அது உன்னோட விருப்பம், அந்த காம்படிஷனை மட்டும் சொல்லு, நான் அவனை ப்ளேஸ் பண்ண வைக்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி நான் ஒரு காம்படிஷன் கொண்டு போய் கேட்டேன், மிஸ்டர் சவுத் இந்தியான்னு. ஆனால் இந்த காம்படிஷன் நான் பண்ண போகிறேன், இல்லை என்னால் ப்ளேஸ் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக பண்ண வைக்க முடியும்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த காம்படிஷனுக்கு என் கூடயே வந்து எனக்கு டேன் அப்ளை பண்ணி விட்டு லாஸ்ட் வரைக்கும் ஃபார்ம் செக் பண்ணி நான் ஸ்டேஜில் ஏறி அவர் ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்டில் நின்றுட்டு நான் இதை டைட் பண்ணு, ஆப்ஸை டைட் பண்ணு, ப்ரீச் அவுட் பண்ணு, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கூட கரெக்ஷன் பண்ணி நான் ஸ்டேஜில் நிற்கும் போது கூட சின்ன சின்னதாக கரெக்ஷன் பண்ணி சொன்ன மாதிரி அதே காம்படிஷனில் ஏதோ மெடல் பண்ண வைக்காமல் கோல்டே பண்ண வச்சார். அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று வந்துட்டு பிளேயர்ஸோட மைண்ட் செட் பொறுத்த வரைக்குமே எந்த கேமுமே ஃபைனல் பாயிண்ட்டை ரீச் பண்ணால் தான் அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு அத்லெட்டாக இருக்கீங்கன்னா ஒலிம்பிக்ஸை ரீச் பண்ணால் தான் உங்களுக்கு அதில் ஃபைனல் பாயிண்ட்டை போய் பார்க்க முடியும். எல்லா பிளேயர்ஸோட மைண்ட் செட்டுமே ஒலிம்பிக்ஸ் பண்ணணுங்கிறது தான். அதே மாதிரி பாடி பில்டிங், மென்ஸ் ஃபிசிக்கோட ஃபைனல் பாயிண்ட் வந்துட்டு ஒலிம்பியா பண்ணுறது தான். இப்போ ஒலிம்பியாலேயே வந்துட்டு உங்களுக்கு தெரியும், ஒன்லி மென்ஸ் ஃபிசிக் மட்டும்தான் இந்தியாவிலேருந்து ஒலிம்பியா ஸ்டேஜை டச் பண்ண முடியும்னா மென்ஸ் ஃபிசிக்ஸ் பிளேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அது வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டது தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹரிசாந்தும் அதை சொன்னார், மென்ஸ் ஃபிசிக் பண்ணணும் பிளேஸ் மட்டும்தான் ஒலிம்பியாவுக்கு எலிஜிபிளாக இருக்காங்க. எலிஜிபிள் இன் சென்ஸ் எப்படின்னா, 2-on-2 ஓப்பன் கேட்டகரியோ கிளாசிக்கோ வந்து நம்மளோட ஜெனட்டிக்ஸ் வைஸ் கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க. ஆனால் புவன் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு, கனடியன் பார்ன் இந்தியன் தான். ஆனால் பேஸ் வந்துட்டு அவரும் வந்துட்டு ஜெனட்டிக் வைஸ் இந்தியன் தான். அவர் வந்து அங்கே ஏறி ப்ரூவ் பண்ணிட்டாரு, இவர் இந்தியன் வந்து நம்ம வந்து ஒலிம்பியா ஸ்டேஜை டச் பண்ண முடியும்,
அது ரொம்ப தூரம் கிடையாது, எல்லா இந்தியன் அத்லெட்ஸாலையும் முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போது ப்ரோ கார்டு வாங்கின பிளேயர்ஸ் எல்லாரும் பின்னாடி ரேஸில் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரோ ஈவெண்ட்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் 2019 நான் ப்ரோ கார்டு ஈவெண்ட் போய் பண்ணலான்னு போய் பண்ணேன். ஒலிம்பியா வந்துட்டு எனக்கு ஸ்டேஜ் அப்போ ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் இந்த வாட்டி நான் பண்ணும்போது எனக்கு அப்படி தெரியல. நான் வந்து மிக்ஸ்டு கேட்டகரி தான் இருக்குன்றது எனக்கு ஸ்ட்ராங்காக நம்பிக்கை வந்துருச்சு. நான் நெக்ஸ்ட் பண்ணும்போது வந்துட்டு கண்டிப்பாக ப்ரோ கார்டு வாங்குன்ற நம்பிக்கை வந்துருச்சு. ஒவ்வொரு தடவையும் அவன் காம்படிஷன் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவான், ரொம்ப பெயின் இருக்கும் அவனுக்கு. அதெல்லாம் தாண்டி அவன் வந்து பாடி பில்டிங் பண்ணும்போது ரொம்ப வெயிலில் போய் படுத்திருப்பான், சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அப்படிலாம் இருக்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் சொல்லுவேன், நீ விட்டுடா, இது வேண்டாம் உனக்கு, இது செட் ஆகாது அப்படிமா. இல்லைம்மா, நான் அதில் வந்து கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்போ நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மென்ஸ் ஃபிசிக் பண்ணோம்னா ஒலிம்பியா பண்ணலாம், நம்மளும் அந்த பொசிஷன் போய் நிற்கலாம், நம்மளுக்கும் அந்த கேமோட ரீச்சை போய் மேலே நிறுத்திடலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கும் அந்த ஸ்ட்ராங்காக நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ மென்ஸ் ஃபிசிக் நான் பண்ணதுனால தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னோட இதுலேயே வந்து எனக்கு ஒரு ஓப்பனிங்கே கிடைச்ச மாதிரி இருக்குது. அதாவது 4 இயர்ஸ் 5 இயர்ஸாக நானும் பண்ணிட்டேன், கேம் பண்ணியும். இப்போ தான் வந்துட்டு நான் ஃபஸ்ட் ஸ்டேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு இதுவே வந்தது. ஏன்னா என்னோட கேட்டகரி வைஸ் நான் கரெக்டாக சூஸ் பண்ணி என் உடம்புக்கு எந்த இது நான் பெரிய ஸ்டேஜில் போய் நிற்க முடியுங்கிறத அனலைஸ் பண்ணி நான் பண்ணுறதுக்கே எனக்கு 6 வருஷம் ஆச்சு. இப்போ வர யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஃபிசிக் வந்துட்டு எந்த ஸ்டேஜில் போய் நிற்குதோ அந்த கேட்டகரி அவங்களால சூஸ் பண்ணிக்க முடியும். அவங்களோட எக்ஸ்ட்ரீம் பொட்டன்ஷியல் வந்து எங்கே போய் நிற்குதோ அந்த கேட்டகரி வந்து அவங்களால கேம் பண்ண முடியும், அதில் அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். மதன் கிட்ட போகும்போது மதன் என்னை வந்து ஸ்டூடெண்ட்டாக பார்த்து பண்ணுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட சரி பண்ணலாம்டா அப்படின்னு தான் சொன்னான். பாசிட்டிவ் இன்டென்ட்டை கொண்டு வந்தான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து பண்ண ஆரம்பித்தேன். இதுதான் என்னோட ஃபஸ்ட் டைம். நான் இந்த 2021 தான் நான் ஃபஸ்ட்டு ஈவெண்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் ஸ்டேஜ் நான் ஏறுறேன். ஜூலை மாதம் தான் நாங்கள் ஆக்சுவலாக ப்ரிப்பரேஷனே ஸ்டார்ட் பண்ணோம். நான் ஜூலை மாதம் தான் மதன் கிட்ட ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன். பாடி பில்டிங் தான் பண்ணுவேன், இன்னும் பண்ணிகிட்டே இருந்தேன்னா நான் கூட்டத்தில் ஒரு ஆளாக தான் இருந்திருப்பேன். யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு கோச்சை சூஸ் பண்ணிடுறாங்க. டேர்ம்ஸ் ஆஃப் டெக்னிக்கல் வேர்ட் பேசி ஒருத்தரால் வந்து ப்ராப்பரான கோச் ஆக முடியாது. டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வந்து யாராலையும் பேச முடியும். கூகுள் பண்ணாலே நீங்கள் புக்கிஷாக ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டிங்கன்னா, கூகுள் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா அதை வந்துட்டு செல்ஃப் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துடாதீங்க. அதை வந்துட்டு ஏன் அதை பிடிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ எடுக்க போகிறீங்கன்னா அதோட நாலேஜ் தெரியாமல் எடுக்காதீங்க. இப்போது ப்ராப்பர் கோச் யாருன்னா இந்த ஃபீல்ட்லேயே அவங்க இருக்கணும். இதை பற்றி உங்களுக்கு வந்துட்டு அவங்க நிறையவே